வெல்கம் டு தமிழ் அமுதுணவு சமையல். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். நீ சூப்பரான ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜுங்க. அதோட ஃபியூச்சர்ஸ்லாம் பார்க்கலாம். என்னோடய ஃப்ரிட்ஜு வந்து எல்ஜி பிராண்டு. இது வந்து 10 இயர்ஸ் வாரண்ட்டி கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா பவர் சேவிங் கைடு கொடுத்துருக்காங்க. 284 லிட்டர் இது 3 ஸ்டார் உள்ளது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க்ஸ் வித்தவுட் ஸ்டெபிளைசர் இல்லாமல் கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். நல்ல ஃபியூச்சர்ஸ் இருக்குது இதில். இப்போ நான் ஃப்ரீசருக்குள்ளே என்னெல்லாம் வச்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃப்ரீசருக்குள்ளே வந்து நான் வந்து ஃப்ரீசரை வந்து நம்ம ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. அந்த ஆப்ஷன் இருக்குது. நமக்கு சப்போஸ் பொருள் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் இந்த ஃப்ரிட்ஜில் இருக்குது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னெல்லாம் வச்சுருக்கேன்னா துருவின தேங்காய், ஒரு டப்பாவில் வந்து துருவின தேங்காய் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஃப்ரீசரில் வச்சுட்டோன்னா 10-15 நாள் ஆனால் கூட நமக்கு கெடாமல் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரொம்ப அரைக்க மாட்டேங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிக்குவேன். இங்கே வந்து ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து பன்னீரும் பட்டரும் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டும் ஒரே பாக்ஸாக இருந்தால் நமக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் பன்னீரும் பட்டரும் இந்த ஒரு பாக்ஸ் தனியாக வச்சுருக்கிறேன். இது வந்து ஐஸ் மேக்கர். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஐஸ் டியூப் வர்றது. இதில் வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டா ஐஸுக்கு கட்டி ஆயிரும். நம்ம இப்படி திருப்பினா போதும், நமக்கு வந்து நல்லா ஐஸ் டியூப்ஸ் கிடச்சிரும். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது இது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீசரில் பால் எப்போவுமே நான் வந்து ஃப்ரீசரில் ஒரு பால் பேக்கெட் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேங்க. இது வந்து எப்போவுமே இருக்கும் ஃப்ரீசரில். 5 நாளைக்கு ஒரு வாட்டி எடுத்துகிட்டு நான் புது பால் வாங்கி வச்சுப்பேன். சப்போஸ் பால் கிடைக்காத டைமில் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது. இங்கே ஃப்ரீசரில் சைட் டோரில் பார்த்திங்கன்னா பேக்கரி ஐட்டம்ஸ், கேக் அந்த மாதிரி பண்ணுறதுக்கெலாம் வச்சுருக்கிறேன். வெண்ணிலா எசன்ஸ், ரோஸ் மில்க் சிரப், அப்புறம் வந்து பேக்கிங் பவுடர், கோகோ பவுடர், அப்புறம் வந்து இது ஸ்ப்ரிங்கிள்ஸ், கேக் மேலே போடுற ஸ்ப்ரிங்கிள்ஸ் இது, அப்புறம் வந்து ஈஸ்ட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பிளாக் சன்னா வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். பூச்சியெல்லாம் பிடிக்காமல் 1 மாதம் 2 மாதம்னாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுக்கலாம். ஈரம் இல்லாத நல்ல கவராக பார்த்து போட்டு வச்சுட்டோன்னா கெடாமல் இருக்கும். அப்புறம் கீழே வந்து ட்ரேயில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி வச்சுருக்கேன். இது வந்து கருப்பு திராட்சை, இதையுமே ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து செரி, இதையுமே ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காராமணி, வெள்ளை காராமணி வச்சுருக்கேன். இது வந்து பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது வந்து பச்சை பட்டாணி, அப்புறம் வந்து மஞ்சள் பட்டாணி ரெண்டுமே வச்சுருக்கேன். ஸோ இதுதான் ஃப்ரீசரில் உள்ள டோரில் இதெல்லாம் வச்சுருக்கிறேன். ஸோ நம்ம அடுத்து ஃப்ரிட்ஜு உள்ள என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். கீழ் டோரில் என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு பாக்ஸில் நான் பூண்டு உரிச்சு வச்சுருக்கேங்க. டைம் கிடைக்கும் போது நான் இந்த மாதிரி உரிச்சு வச்சுப்பேன். நமக்கு அவசரத்துக்கு நல்லா யூஸ் ஆகும். சமையலுக்கு டக்குன்னு எடுத்து பயன்படுத்திக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு டப்பாவில் நான் உரிச்சு வச்சுப்பேன். இது வந்து ரெகுலர் யூஸ் பண்ணுறதுக்கு 2 பேக்கெட் பால் வச்சுருக்கேன். இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸில் தக்காளி வச்சுருக்கேன். தக்காளி நல்லா கழுவிட்டு தண்ணிலாம் இல்லாமல் நல்லா தொடச்சி இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டால் நம்ம 10 நாள் ஆனாலும் கெடாது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். காம்பெல்லாம் எடுத்துட்டு ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி காய வச்சுருக்கேன். டிஷ்யூ பேப்பரில் போட்டு ஈரம் இல்லாமல் போட்டு வச்சுருக்கேன். அப்போ நமக்கு கெடவே கெடாது. இது புதினாவும் பார்த்திங்கன்னா ஈரமே இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சுனா நமக்கு 1 வாரம் 10 நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ஈரம் வந்து தான் புதினாலாம் அழுகி போயிடும். ஸோ அதெல்லாம் ஈரம் இல்லாமல் பார்த்துட்டோன்னா நமக்கு 10-15 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணுற பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜை வந்து ஃப்ரீசரை வந்து ஃப்ரிட்ஜாக கன்வெர்பிள் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து சூப்பர் சில் பண்ணிக்கலாம். யாருன்னா கெஸ்ட்டுங்க வராங்கன்னா நம்ம டக்குன்னு சூப்பர் சில் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஆப்ஷன் அங்கே கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் சின்ன பச்சை மிளகாய், இஞ்சி அந்த மாதிரியெல்லாம் போட்டு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஒரே பாக்ஸ் ஆகுறதுனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த பாக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சியை வந்து நான் வாங்கி நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி இந்த ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சுன்னா 15-20 நாள் வந்து இஞ்சி கெட்டே போகாது. அதே மாதிரி எலுமிச்சை பழமும் ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கேன். ஈரம் இல்லாத நல்ல கவரில் போட்டு வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுருக்கேன். இதுவும் கெட்டு போகாமல் இருக்கும். பச்சை மிளகாயுமே வந்து காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி யூஸ் பண்ணால் நிஜமாகவே எந்த ஒரு பொருளுமே கெட்டு போகாதுங்க. ஒரு 10-15 நாளைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி, அதையுமே வந்து ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுருக்கேன்.
வாங்கிட்டு வந்து நல்லா சுத்தம் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டோன்னா நமக்கு கெட்டே போகாது. இது வந்து கொத்தமல்லி காம்புகளை மட்டும் கட் பண்ணிவிட்டு இதையும் ஒரு கவரில் போட்டு வச்சுருக்கேன். இது எல்லாமே இதுக்குள்ளே இருக்கிறதுனால இந்த ஒரு பாக்ஸ் மட்டும் நான் சமைக்கும் போது எடுத்தால் போதும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்க்குள்ளே எல்லாமே வச்சுருக்கிறது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. நம்ம சமையலப்போ எடுத்துகிட்டு தேவையானது மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து ஒரே பாக்ஸை வச்சுக்கலாம். சும்மா ஃப்ரிட்ஜை திறந்து மூட வேண்டாம். அதனால் ரொம்ப நல்லா இருக்குது இந்த பாக்ஸ். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து பூ சாமந்தி பூன்றதுனால இப்படியே வச்சுருக்கேன். இதே வாசனை உள்ள பூவாக இருந்தால் டப்பாவில் போட்டு வச்சுக்குவேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரெட் பேக்கெட் வச்சுருக்கேன். எப்பவுமே ரெகுலராக வாங்கி வச்சுப்போம். பசங்க இருக்கிறதுனால சாண்ட்விச் அந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு வாங்கி வச்சுருக்கிறேன். இங்கே வந்து இந்த டப்பாவில் பார்த்தீங்கன்னா தயிர் உரம் ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த டப்பாவில் வந்து இட்லிக்கு மாவாட்டி வச்சுருக்கேன். ஸோ இது 2 மட்டும்தான் இங்கே வச்சுருப்பேன். இது வந்து காய்கறி ட்ரேயில் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு தனித்தனியாக கவர் போட்டு வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு மட்டும்தான் காய்கறி வாங்கி வச்சுக்கிறது. நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ண மாட்டோம். அளவாக வாங்கிக்கிறது. ஸோ இதையும் இந்த மாதிரி தனித்தனியாக கவர் போட்டு வச்சுருக்கேன். ஸோ காய்கறிகள் இவ்வளோ தான். தக்காளி வேணாலும் இதிலே வச்சுக்கலாம். இப்போ வந்து சைட் டோரில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ மேலே உள்ள ரேக்கில் பார்த்தீங்கன்னா கண்டென்ஸ்டு மில்க் வச்சுருக்கிறேன். இது வந்து சத்து மாவு கஞ்சி பவுடர். இது வந்து வீட்டுக்கு தேவையான அளவுக்கு டப்பாவில் போட்டு வச்சுட்டு மீதி வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் கவரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன் பூச்செல்லாம் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. இது வந்து சில்லி சாஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முட்டை வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு அடுத்த ட்ரேயில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா சில்லி சாஸ், ரெட் சில்லி சாஸ், சோயா சாஸ், டொமேட்டோ கெச்சப். இது வந்து ஊறுகாய் பாட்டில் 2 ஊறுகாய் பாட்டில் வச்சுருக்கிறேன். இது வந்து ஜாமு. இது வந்து பார்த்திங்கன்னா புளியோதரை பேஸ்ட்டு. எப்போவுமே இது இருக்குங்க புளியோதரை பேஸ்ட்டு. நமக்கு வந்து நம்ம எங்கன்னா வெளியில் போகிறோன்னா டக்குன்னு நம்ம வந்து புளி சாதம் பண்ணிக்கலாம். அதுக்காக எமர்ஜென்சிக்கு எப்போவுமே நான் வந்து புளியோதரை பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிறது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இட்லி பொடி வச்சுருக்கேன். இந்த டப்பாவில் தேவையான அளவுக்கு இட்லி பொடி அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நான் வேணுன்றப்ப எடுத்துப்போம். இது தண்ணி பாட்டில். இப்போ அடுத்த ரேக்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் நட்ஸ் வச்சுருக்கிறேன். இது வந்து பாதாம் பருப்பு. இது மாதிரி ஒரு ஜிப்லாக் கவரில் வாங்கி போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து இந்த மாதிரி வச்சுட்டோம் நம்ம சீக்கிரம் கெட்டு போகாது. இடமும் வந்து நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். இது முந்திரி பருப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரி விதை. எல்லாமே வந்து இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டால் நமக்கு நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும். அதுக்காக இது வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து மாவு. இதுவுமே தேவையான அளவுக்கு எடுத்துகிட்டு மீதி வந்து இந்த மாதிரி ஜிப்லாக் கவரில் போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா பப்படம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அடுத்து இது மட்டும் தான் இந்த ரேக்கில் வச்சுருக்கேன். அடுத்த ரேக்கில் வந்து பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் ஒரு பாக்கெட் அளவுக்கு பேரிச்சம்பழம் வாங்கி வச்சுருக்கிறேன். இங்கே ஒரு பிஸ்கெட் பாக்கெட் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சிவப்பு கவுனி அரிசி. இந்த கவுனி அரிசியை வச்சு நான் பொங்கல் ரெசிபி கூட நான் போட்டிருக்கேங்க, இனிப்பு பொங்கல். ஸோ அந்த லிங்க்கை வேணால் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ சைட் டோரில் நான் இதெல்லாம் தான் வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் டப்பாவில் போட்டு வைக்கிறது கிடையாது. ஏன்னா டப்பா நம்ம போட்டு வச்சோம்னா வெயிட் ஓவர் ஆகிடும். ஸோ சைட் டோரில் வந்து வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணணும். ஸோ அதுக்காக மேக்ஸிமம் நான் வந்து ஜிப்லாக் கவர் தான் பயன்படுத்துவேன். ஓவர்லோடும் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஏற்றக்கூடாது, அளவாக தான் வச்சுக்கணும். ஸோ நம்ம கவரில் போட்டு வச்சிட்டோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஸ்பேஸும் கிடைக்கும். இப்போ நிறைய பொருளும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கு. நிறைய ஸ்பேஸும் கிடைக்குது. ஸோ என்னோடய ஃப்ரிட்ஜ் அவ்வளோதாங்க. இதான் என்னோடய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன். வாரத்தில் ஒரு நாள் வந்து கம்பல்சரி நான் எல்லாமே ஃப்ரிட்ஜ் வந்து நல்லா க்ளீனாக தொடச்சி வச்சுருவேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.